வெல்கம் டு MH மேக்ஸ் சேனல். 7ஆம் வகுப்பு மேக்ஸில் செகண்ட் சாப்டர் அளவைகள் தான் பார்க்க போகிறோம். பயிற்சி பார்க்கறதுக்கு முன்னாடி இதில் ஃபார்முலாஸ்லாம் பார்த்துடலாம். இப்போ நீங்கள் வந்து 6th சதுரம், செவ்வகம், செங்கோணம், முக்கோணம்லாம் படிச்சிருப்பீங்க இல்லையா? இப்போ நம்ம 7th என்னென்ன வடிவங்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னா இணைகரம், சாய் சதுரம், சரிவகம், இதனுடைய பரப்பளவுகள், சுற்றளவுகள் தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இணைகரம் பார்க்க போகிறோம். சரிங்களா? என்ன பார்க்க போகிறோம்? இணைகரம் பார்க்க போகிறோம். இது இணைகரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, 2 கோடுகள் இணையாக இருக்கும், இந்த கோடுகளும் இணையாக இருக்கும், இந்த கோடு இணையாக இருக்கும், இந்த கோடு இணையாக இருக்கும். இணை அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு ரயில் தண்டவாளம் இருக்கு இல்லையா, அதுதான் இணைக்கு கரெக்டான உதாரணம் சொல்லலாம். இணை அப்படிங்கிறது இந்த இதிலிருந்து இது வரைக்கும் இருக்கக்கூடிய அளவு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரே மாதிரியே இருக்கும். இங்கிருந்து இங்கே வரைக்கும் 5 சென்டிமீட்டர் அப்படின்னா இதில் எந்த பக்கம் இதை இன்னும் நீட்டிக்கிட்டே போனாலும் எங்கே எடுத்தாலும் 5 சென்டிமீட்டர் தான் இருக்கும். அதே மாதிரி இதிலிருந்து இது வரைக்கும் 7 சென்டிமீட்டர் இருக்குது அப்படின்னா இந்த இதுலேருந்து இது வரைக்கும் எடுத்தாலும் 7 சென்டிமீட்டர் தான், இங்கிருந்து இங்கே எடுத்தாலும் 7 சென்டிமீட்டர் தான். அதுதான் இணை அப்படிங்கிறத சொல்லுவோம். சரிங்களா? இப்போ இதில் இது அடிப்பக்கம், கீழே இருக்கிறது அடிப்பக்கம். இது நம்ம சொல்ல மாட்டோம், இதுதான் நம்மளுக்கு உயரம், இதுதான் நம்மளுக்கு உயரம். ஓகேங்களா? இப்போ இதே பாருங்க, நான் இதை இப்படி எடுத்திருக்கேன், இதில் நான் இப்படி எடுக்கிறேன் அப்படின்னா இதை மட்டும் எடுத்தேன், இந்த கோடு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதை மட்டும் எடுக்கிறேன் அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா செவ்வகமாக தெரியுதா? இது மட்டும் எடுத்தேன் அப்படின்னா அது செவ்வகமாக இருக்குது. இப்போ செவ்வகத்துக்கு இது நீளம், இது அகலம். செவ்வகத்துக்கு இது நீளம், இது அகலம். பரப்பளவுனா என்ன பண்ணுவோம்? நீளம் இன்ட்டு அகலம் தானே. அதே தான் பாருங்கள், இங்கிருந்து இங்கே இருக்கிறது இங்கிருந்து இங்கே ஆயிடுச்சு. ஸோ அப்படின்னா அதே அளவு தான் பாருங்கள், இந்த கேப் தான் இங்கே போயிடுச்சு. அப்படின்னா செவ்வகத்தினுடைய பரப்பளவில் இருந்தால் இணைகரத்தினுடைய பரப்பளவுகள் நம்ம எழுதுகிறோம். அப்படின்னா நீளத்துக்கு பதிலாக அடிப்பக்கம்னு எடுத்துக்கிறோம். நீளம்னா என்னது? L இன்ட்டு பி, அகலம்னா பி எடுத்துக்கிறோம். இங்கே அடிப்பக்கங்கிறது பி. அடுத்தது இது உயரம், இந்த அகலம் தான் என்னவாயிடுச்சு? உயரமாயிடுச்சு. அப்படின்னா இது ஹெச், உயரங்கிறதுனால ஹெச். அப்படின்னா இணைகரத்தினுடைய பரப்பளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி இன்ட்டு ஹெச் சதுர அலகு, அதாவது அடிப்பக்கம், அடிப்பக்கம் இன்ட்டு உயரம், அடிப்பக்கம் இன்ட்டு உயரம். ஓகேவா? இதே இணைகரத்தினுடைய சுற்றளவு. சுற்றளவு அப்படின்னா என்னது? சுற்றி இருக்கக்கூடிய அளவு. அப்படின்னா 4 பக்கங்களின் கூடுதல், 4 பக்கங்களின் கூடுதல். புரியுதுங்களா? ஸோ இணைகரத்தின் பரப்பளவு அப்படின்னா பி இன்ட்டு ஹெச், அதாவது அடிப்பக்கம் இன்ட்டு உயரம். சுற்றளவுனா 4 பக்கங்களினுடைய கூடுதல். ஸோ இந்த ஃபார்முலா தெளிவாயிடுச்சு அப்படின்னா பயிற்சி சம் போடுறது ரொம்ப ரொம்ப சுலபம். ஓகேங்களா? இப்போ பார்க்கலாமா? பயிற்சி 2.1ல் ஃபஸ்ட்டு சம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பார்க்கலாம். பாருங்க, இதில் ஃபஸ்ட்டு பாருங்க, கீழ்கண்ட படங்களில் கொடுக்கப்பட்டுள்ள இணைகரங்களின் பரப்பளவு மற்றும் சுற்றளவை காண்க. இப்போ இது மாதிரி படம் கொடுத்துட்டாங்க. இது நம்மளுக்கு அடிப்பக்கம், இது உயரம். இந்த பக்கத்தினுடைய அளவுகள் கொடுத்துட்டாங்க. ஆனால் நம்மளுக்கு தேவை அடிப்பக்கமும் உயரமும். உயரம் இருக்கக்கூடிய அடிப்பக்கம் தான் நம்மளுக்கு வேணும். அப்படின்னா இந்த கணக்குக்கு அடிப்பக்கம் பி, அப்படின்னா பி 11, ஹெச் 3 சென்டிமீட்டர். ஓகேவா? இப்போ இந்த சம பார்த்துக்கோங்க, இங்கே பிக்யூ 13 கொடுத்துட்டாங்க, இந்த பக்கம் 7 கொடுத்துட்டாங்க. ஆனால் உயரம் நம்மளுக்கு இங்கே கொடுத்துருக்குறாங்க, அப்படின்னா 10. அப்படின்னா இந்த அடிப்பக்கம் தான் நம்ம எடுத்துக்கணும். ஓகேவா? அப்படின்னா இந்த பக்கம் என்னவோ அதே தான் இந்த பக்கமும் இருக்கும். இதுவும் 13 சென்டிமீட்டர். இந்த பக்கம் என்ன இருக்கும்? 7 சென்டிமீட்டர். எதிரெதிர் பக்கங்கள் சமம். அப்படிங்கும்போது இங்கே இது உயரம், உயரம் இதுன்னு கொடுத்துட்டாங்க. அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய அளவு தான், இதனுடைய அடிப்பக்கம் எவ்வளவு? 7 சென்டிமீட்டர். அப்படின்னா பி 7, ஹெச் 10ன்னு எடுத்துக்கணும். புரியுதுங்களா? இப்போ ஃபஸ்ட்டு சம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சம்முக்கு அடிப்பக்கம் என்னது? அடிப்பக்கம் பிங்கிறது, அப்படின்னா 11 சென்டிமீட்டர். உயரம் எவ்வளவு? 3 சென்டிமீட்டர். இப்போ இணைகரத்தின் பரப்பளவு, இணைகரத்தின் பரப்பளவு ஃபார்முலா தெரியும் இல்லையா? பி இன்ட்டு ஹெச், பி இன்ட்டு ஹெச் சதுர அலகு. பி எவ்வளவு? 11 இன்ட்டு 3, அப்படின்னா 11 3 33 சதுர சென்டிமீட்டர். இப்போ இணைகரத்தின் சுற்றளவு. சுற்றளவுனா சுற்றி இருக்கக்கூடிய அளவுகள். சுற்றி இருக்கக்கூடிய அளவுகள் அப்படின்னா இங்கே பாருங்க, இங்கே 11,
இங்கே 4 அப்படின்னா இங்கே என்ன இருக்கும் 11, இங்கே என்ன இருக்கும் 4. அப்படின்னா 11 2 தடவை கூட்டணும், 4 2 தடவை கூட்டணும். அப்படின்னா 11 + 4 + 11 + 4. இப்போ 11 11 கூட்டினா 22, 4 4 கூட்டினா 8, 28 30 8 கூட்டினோம்னா 30 சென்டிமீட்டர். புரியுதுங்களா? ஸோ அப்படின்னா இணைகரத்தின் சுற்றளவு 30 சென்டிமீட்டர். அதுக்கு அடுத்த படத்தில் அடிப்பக்கம் என்ன பார்த்தோம் 7 சென்டிமீட்டர். அடிப்பக்கம்னா பி 7 சென்டிமீட்டர். உயரம் என்ன பார்த்தோம் 10 சென்டிமீட்டர். இப்போ பரப்பளவு என்னது பி இன்ட்டு ஹெச், பி இன்ட்டு ஹெச் அப்படின்னா 10 இன்ட்டு 7. சரி மாற்றி எழுதிட்டேன். என்ன எழுதணும் 7 இன்ட்டு 10. 7ஐயும் 10ஐயும் பெருக்கினா என்ன வருது 70 சதுர சென்டிமீட்டர். அடுத்தளவு சுற்றளவு. சுற்றளவுனா என்ன பண்ணணும் சுற்றி இருக்கிற அளவுகளை கூட்டணும். அப்படின்னா இங்கே பாருங்க என்ன கொடுத்துருக்குறாங்க, இங்கே 7 இங்கே 13, இங்கே 7 இங்கே 13. நான் கூட்டிக்கலாமா? அப்படின்னா 13 + 7 + 13 + 7. இப்போ 13 7ஐயும் கூட்டினா 20, இது ரெண்டையும் கூட்டினோம்னா 20. அப்படின்னா 20 20ஐயும் கூட்டினோம்னா 40 சென்டிமீட்டர். அப்படின்னா இந்த படத்தினுடைய பரப்பளவு 70 சதுர சென்டிமீட்டர், சுற்றளவு வந்து 40 சென்டிமீட்டர். ஓகேங்களா? அடுத்து செகண்ட் சம் பார்க்கலாம். இப்போ செகண்ட் சம் பாருங்க, விடுபட்ட விவரத்தை காண்க. இப்போ இதில் கொடுத்துட்டாங்க அடிப்பக்கம் கொடுத்துட்டாங்க, உயரம் கொடுத்துட்டாங்க, பரப்பளவு கேட்குறாங்க. இது ஃபர்ஸ்ட் சம்மு. ஸோ அப்படின்னா பரப்பளவுனா அடிப்பக்கம் இன்ட்டு உயரம் ரெண்டையும் பெருக்குனா போதும். அடுத்தது பாருங்க அடிப்பக்கம் கொடுத்துட்டாங்க, பரப்பளவு கொடுத்துட்டாங்க, உயரம். அதுக்கு அடுத்தது அடிப்பக்கம் கொடுக்கல, உயரமும் பரப்பளவும் கொடுத்துட்டாங்க, அடிப்பக்கத்தை கண்டுபிடிக்கணும். இப்போ போடலாமா? இப்போ பாருங்க ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து அடிப்பக்கம்னா என்ன எழுத்து பி. அடிப்பக்கம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க 18 சென்டிமீட்டர். அடுத்தது உயரம் வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க 5 சென்டிமீட்டர். உயரம்னா ஹெச்னு எடுத்துப்போமா? இப்போ பரப்பளவு ஃபார்முலா என்னது பி இன்ட்டு ஹெச் சதுர அலகு. அப்படின்னா பி எவ்வளவு 18 இன்ட்டு 5. இப்போ 18ஐயும் 5ஐயும் பெருக்கணும்னா 8 5 40, மீதி 4 90. அப்படின்னா 90 சதுர சென்டிமீட்டர் பரப்பளவு. இணைகரத்தினுடைய பரப்பளவு 90 சதுர சென்டிமீட்டர். ஓகேங்களா? அடுத்தது செகண்ட் சம். அடிப்பக்கம் வந்து பி வந்து என்னன்னு கொடுத்துருக்குறாங்க 8 மீட்டர் கொடுத்துட்டாங்க. பரப்பளவு வந்து 56 மீட்டர் கொடுத்துட்டாங்க. உயரம் கேட்குறாங்க. இப்போ பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலா பி இன்ட்டு ஹெச். பி இன்ட்டு ஹெச் எவ்வளவா 56ன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ பி உங்களுக்கு தெரியும் 8, ஹெச் தான் கண்டுபிடிக்கணும். இப்போ பெருக்கல் இருக்குது, சமக்குறி கன்சைட் போனால் என்ன ஆயிரும் வகுத்தலாக மாறிடும். அப்படின்னா 56/8. அப்படின்னா 56 8ஆல் வகுத்தோம்னா என்ன வரும் 8 7 56. அப்படின்னா உயரம் ஹெச் சமம் எவ்வளவு 7 மீட்டர். புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி தான். அடுத்த மூணாவது சம்மில் உயரம் வந்து 17 மில்லி மீட்டர் கொடுத்துருக்குறாங்க. பரப்பளவு வந்து 221 சதுர மில்லி மீட்டர் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து அடிப்பக்கம் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலா இதுன்னு ஹெச்சா பி இன்ட்டு ஹெச் எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க 221. இப்போ பி வேணும், ஹெச் வந்து 17 221. இப்போ பி சமம் 221 இங்கே 17 வந்து பெருக்கல் இருக்குன்னு சரி வந்தால் வகுத்தலாம் மாறிடும். அப்படின்னா 221 17ஆல் வகுத்தோம்னா நம்மளுக்கு 221 17ஆல் வகுத்தோம்னா 13 17 221. அப்படின்னா 13 மில்லிமீட்டர் வரும். அப்படின்னா அடிப்பக்கம் பி = 13 மில்லி மீட்டர் தான் ஆன்சர். ஓகேங்களா? ரொம்ப ஈஸி. இணைகரத்தினுடைய பரப்பளவு பி இன்ட்டு ஹெச், அதாவது அடிப்பக்கம் இன்ட்டு உயரம், அதை வச்சுட்டு கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கு அடுத்தது மூணாவது சம் பார்க்கலாம். சுரேஷ் என்பவர் மாநில அளவிலான சதுரங்க போட்டியில் இணைகர வடிவிலான கேடயம் ஒன்றை வென்றார். அக்கேடயத்தின் பரப்பளவு 735 சதுர சென்டிமீட்டர் மற்றும் அடிப்பக்கம் 21 சென்டிமீட்டர் எனில் உயரம் காண்க. பரப்பளவு கொடுத்துட்டாங்க, அடிப்பக்கம் கொடுத்துட்டாங்க, உயரம் கேட்குறாங்க. இப்போ என்ன சம் போட்டோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான். இப்போ கேடயத்தின் பரப்பளவு எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க 735 சதுர சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது அடிப்பக்கம் வந்து 21 சென்டிமீட்டர். இப்போ பரப்பளவு ஃபார்முலா என்ன தெரியும் உங்களுக்கு பி இன்ட்டு ஹெச் எவ்வளவு 735. அடிப்பக்கம் பி எவ்வளவு 21, ஹெச் தான் நம்ம கண்டுபிடிக்கணும்.
இப்போ பெருக்கல்ல இருக்கா, அப்புறம் சமக்குறிக்கு அந்த சைட் போனால் என்ன ஆயிரும், வகுத்தலாக மாறிடும். அப்புறம் 735 21ஆல் வகுக்கிறோம். அப்புறம் என்ன வரும், 3 போட்டோம்னா 1 3 3 3 2 6 0 1 5. அடுத்தது 5 போட்டிங்கன்னா 1 5 5 I 2 10. அப்புறம் எவ்வளோ வரும், உயரம் கேடயத்தின் உயரம் h சமம் எவ்வளவு 35 சென்டிமீட்டர். இதுதான் நம்மளுக்குரிய ஆன்சர். ஓகேங்களா. அதுக்கு அடுத்தது 4வது சம் பாருங்க. ஜானகி என்பவரிடம் உள்ள ஒரு இணைகர வடிவிலான துணியின் உயரமும் நீளமும் முறையே 12 சென்டிமீட்டர் மற்றும் 18 சென்டிமீட்டர். மேலும் அதை 4 சமமான இணைகரங்களாக்கி பிரித்து இணைகரத்தின் மையப்புள்ளி வழியாக பிரிக்கிறாங்க. புதிய இணைகரத்தின் பரப்பளவு காண்க. அந்த துணியை முழுசாக எடுத்துக்கிட்டாங்க. சரிங்களா. இணைகர வடிவிலான துணியினுடைய உயரமும் நீளமும் கொடுத்துட்டாங்க. உயரம் வந்து h, நீளம் வந்து நம்ம என்ன வச்சுக்கிறோம், அடிப்பக்கம்னு வச்சுக்கிறோம். அதை 4 சமமாக பிரிச்சிடுறாங்க. 4 சமமாக பிரிச்சுறாங்க. அது என்ன வடிவம், இணைகரமாக தான் பிரிக்கிறாங்க. ஓகேங்களா. எத்தனை இணைகரமா, 4 இணைகரமா. அப்படின்னா இந்த 12 18 இருக்கு இல்லைங்களா, அதனுடைய பெரிய இணைகரத்தினுடைய பரப்பளவு கண்டுபிடிச்சி 4ஆல் வகுத்தா நம்மளுக்கு என்ன வந்துடும், புதிய இணைகரத்தினுடைய பரப்பளவு கிடைச்சிடும். பார்க்கலாமா. இப்போ துணியினுடைய உயரம் வந்து என்னென்னு கொடுத்துட்டாங்க, உயரம்னா h 12 சென்டிமீட்டர். நீளங்கிறது நம்ம அடிப்பக்கமாக வச்சுக்கிறோம் நம்ம இங்கே. ஓகேங்களா. அப்புறம் என்ன வரும், 18 சென்டிமீட்டர். இப்போ இணைகரத்தின் பரப்பளவு என்ன வரும், b × h. அப்படின்னா 18 × 12. இப்போ 18ஐயும் 12ஐயும் பெருக்கிறோம். 8 2 16, மீதி 1, 1 2 2 1 3, 1 8 1 6, மீதி 1. அப்படின்னா 216 சதுர சென்டிமீட்டர். இப்போ புதிய இணைகரத்தின் பரப்பளவு, அதை இந்த இணைகரத்தினுடைய பரப்பளை எத்தனையா பிரிக்கிறாங்க, 4ஆ. அதனால 4ஆல் என்ன பண்ணிக்கிறோம், வகுத்துக்கிறோம். 216 4ஆல் வகுத்து என்ன வரும், I 4 20, மீதி 1 6, 4 4 16. அப்புறம் என்ன வரும், 54 சதுர சென்டிமீட்டர். புதிய இணைகரத்தின் பரப்பளவு 4 இருக்கா, அதனுடைய ஒன்னொன்று இணைகரத்தினுடைய பரப்பளவும் 54 சதுர சென்டிமீட்டராக தான் இருக்கும். அதுக்கு அடுத்து 5வது சம் பாருங்க. ஒரு இணைகர வடிவிலான மைதானத்தினுடைய உயரம் வந்து ஹெச்ன்னு வச்சுக்கோங்க இல்லையா, 14 மீட்டர். மேலும் அதன் அடிப்பக்கம் வந்து உயரத்தை விட 8 மீட்டர் கூடுதல் எனில், அடிப்பக்கம் வந்து உயரத்தை விட 8 மீட்டர் கூடுதல் 8 மீட்டர் கூடுதல் எனில், அப்படின்னா 14ஓட 8 கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும், அடிப்பக்கம் கிடைச்சிரும். எனில் மைதானத்தை சமப்படுத்த 1 சதுர மீட்டருக்கு 15 வீதம் எவ்வளவு செலவாகும் அப்படின்னு கேட்குறாங்க. பார்க்கலாமா. இப்போ பாருங்க என்ன கொடுத்துருக்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து உயரம் கொடுத்துட்டாங்க. உயரம் வந்து எவ்வளோ கொடுத்துட்டாங்க, h 14 மீட்டர். அதன் அடிப்பக்கம் உயரத்தை விட 8 மீட்டர் கூடுதலாமா. உயரத்தை விட 8 அதிகம். அப்படின்னா உயரம் எவ்வளவு, 14. 14ஓட 8 கூட்டினோம்னா 22 மீட்டர். எது, b. இப்போ பரப்பளவு கண்டுபிடிச்சா தானே செலவு கண்டுபிடிக்க முடியும். பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலா, b × h. b எவ்வளவு, 22, h வந்து 14. இப்போ 22ஐயும் 14ஐயும் பெருக்கிறோம். 4 2 8, 4 2 8, 1 2 2, 1 2 2. பாருங்க இப்போ கூட்டினா 8, 8 2ஐயும் கூட்டினா 10, மீதி 1 308. அப்படின்னா 308 சதுர மீட்டர். இப்போ சதுர மீட்டருக்கு 15 ரூபா. ஓகேங்களா. ஒரு சதுர மீட்டருக்கு ஆகும் செலவு எவ்வளோ கொடுத்துட்டாங்க, 15 ரூபாய். அப்படின்னா 308 சதுர மீட்டருக்கு ஆகும் செலவு. அப்புறம் என்ன பண்ணணும், 308ஐயும் 15ஐயும் பெருக்கணும். 308 × 15, 8 5 40. அடுத்தது 5 3 15, 8 0 3 பெருக்கிறோம். 0 8 4 12, மீதி 1 6 4. அப்படின்னா 308 சதுர மீட்டருக்கு ஆகக்கூடிய செலவு எவ்வளவு, 4620 ரூபாய். புரியுதுங்களா. ஸோ இணைகரத்தின் பரப்பளவுனா அடிப்பக்கம் × உயரம், அதாவது b × h சதுர அலகு. அதை வச்சுட்டு கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த பயிற்சி ஃபுல்லாகவே ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த சம்மோட இந்த பயிற்சி முடியுது. அடுத்தடுத்த பயிற்சி பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.